எப்படி இருக்கீங்க? என்னைக்கு போல் என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கணும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் பார்த்தீங்களா இந்த செடியில் இருக்கிற எக்ஸ்ட்ரா லீவ்ஸ் எல்லாம் முத்தின லீவ்ஸ், இது மாதிரி முத்தின லீவ்ஸ் எல்லாம் பறிச்சிட்டேன். தளிர் விட்டு இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. நீங்களும் அது மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற இலை, பழுத்த இலையெல்லாம் எடுத்துடுங்க, ஓகேங்களா. இது காணாக்கீரைன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் நான் செஞ்சதில்லை. செஞ்சு ஒரு நாளைக்கு உங்களுக்கு வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்களா, பூ பூத்துருக்கு. ஒயிட் கலர் பட்டன் ரோஸ் பூத்துருக்கு, இங்கேயும் பூத்துருக்கு. நெக்ஸ்ட்டு இவங்க பார்த்தீங்களா, சின்ன மொட்டாக இருந்து இவ்வளோ அழகாக பூத்துருக்காங்க. செடியிலையும் மொட்டு இருந்திருக்கு, 3 மொட்டு இருந்திருக்கு. 2 பறிச்சுட்டு இது 3ஆவது மொட்டு. சூப்பராக இருக்குல்ல வியூ.